அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு ஆச்சரியமூட்டும் சம்பவத்தை பற்றி பேசப் போகிறோம். சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்ட ஒரு வீடியோவில் ஒரு பெண் பரபரப்பான பாதையின் நடுவில் என்ன செய்தார்? இந்த வீடியோவை பார்த்தால் உங்கள் மனதை தொடாமல் இருக்காது. கேட்க தயாரா? வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். நண்பர்களே, ஒரு பரபரப்பான பாதையை கற்பனை செய்யுங்கள். வாகனங்கள் வேகமாக பறந்து செல்கின்றன. ஆனால் திடீரென ஒரு வீடியோ கேமராவில் பதிவாகிறது. ஒரு நாய் வாகனம் மோதி பாதையின் நடுவில் இறந்து கிடக்கிறது. யாரும் அதை கவனிப்பதில்லை. வாகனங்கள் அதன் மேல் ஏறிச் செல்கின்றன. ஆனால் இந்த பரபரப்புக்கு மத்தியில் ஒரு முஸ்லிம் பெண்ணின் கண்கள் அந்த நாயை பார்க்கின்றன. அவர் ஒரு நொடி கூட தயங்காமல் முன்னே சென்றார். பாதையின் நடுவில் நின்று அந்த இறந்த நாயை எடுத்து பாதுகாப்பாக ஒரு பக்கம் வைத்தார். இறந்த பின்னரும் ஒரு உயிரை வாகனங்கள் மிதிப்பதை அவரால் தாங்க முடியவில்லை. இதுதானே நண்பர்களே உண்மையான மனிதநேயம். இஸ்லாமில் மற்றவர்களுக்கு உதவுவதும் உயிர்களை பாதுகாப்பதும் மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. ஒரு ஹதீஸில் கூறப்படுகிறது, அல்லாஹ் கருணை காட்டுவது தனது கைகளாலும் நாவாலும் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவர்களுக்கு. மற்றொரு ஹதீஸில் உயிரினங்களிடம் கருணை காட்ட வேண்டும், அவற்றின் திறனுக்கு ஏற்ப மட்டுமே வேலை வாங்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இந்த பெண்ணின் இந்த சிறிய செயல் நமக்கு ஒரு பெரிய செய்தியை அளிக்கிறது. மனிதராக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் கருணையுடன் நடந்து கொள்வது நம் அனைவரின் கடமை. நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன? கருத்து பெட்டியில் எழுத மறக்காதீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து லைக் செய்யுங்கள். இன்னும் இது போன்ற இதயத்தை தொடும் கதைகளை கேட்க எங்களுடன் தொடருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.